வணக்கம். இந்த வீடியோல சங்கிலி கருப்பசாமியுடைய வரலாறை பத்தி பார்க்கலாம் வாங்க. சங்கிலி கருப்பசாமின்னு சொன்னாலே அவருடைய உடம்பெல்லாம் சங்கிலிகளால கட்டப்பட்டு ஆக்ரோஷத்தை அடக்க முடியாம திமிரிக்கிட்டு நிக்கிற மாதிரி ஒரு உருவம் தான் நம்ம கண்ணு முன்னால வந்து போகும். ஆனா இந்த குறிப்பிட்ட அம்சத்துல பேயையும் பூதங்களையுமே அடக்கி ஆள்றதுல ஸ்பெஷலிஸ்டா இருக்கக்கூடிய சங்கிலி கருப்பசாமிய சாதாரண இரும்பு சங்கிலிகளை வச்சு கட்டி வைக்க முடியுமான்னு யோசிச்சு பார்த்தா முடியாது. அப்படின்னா ஏன் அவருடைய உடம்புல சங்கிலிகள் கட்டப்பட்டிருக்கு? இந்த சங்கிலிகள் நமக்கு ஏதாவது வரலாற்று உண்மையை சொல்ல ட்ரை பண்ணுதா? உண்மையிலேயே இந்த சங்கிலிகளை அவர் மேல போட்டு கட்டுனது யாரு? நம்ம எத்தனையோ சிலைகள்ல கருப்பசாமிய சங்கிலியை வச்சு கட்டின மாதிரி பார்த்தாலும் சில இடங்கள்ல உருவமே இல்லாம வெறும் சங்கிலியையும் சலங்கைகளை மட்டுமே வச்சுக்கிட்டு சங்கிலி கருப்பசாமின்னு கும்பிடுறாங்களே, அதுக்கு என்ன அர்த்தம்? உண்மையிலேயே இந்த சங்கிலி கருப்பசாமி யாரு, எங்க இருந்து வந்தாரு, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறணும்னா கருப்பசாமியுடைய அம்சங்களை நம்ம புரிஞ்சிக்க முதல்ல ட்ரை பண்ணணும். வாங்கருப்பேன், பூங்கருப்பேன், சின்ன கருப்பேன், பெரிய கருப்பேன், மலையாள கருப்பேன், மார்நாட்டு கருப்பேன், நொண்டி கருப்பேன், ஒண்டி கருப்பேன், 18ஆம் படி கருப்பேன், இப்படி கருப்பனுக்கு எத்தனையோ அம்சங்கள் இருக்கு. 108 கருப்பசாமிகள் உண்டுன்னு சொல்றவங்க இருக்காங்க, 1008 கருப்பசாமிகள் உண்டுன்னு சொல்றவங்களும் இருக்காங்க. ஆனா இந்த அத்தனை கருப்பசாமிகளும் ஆதி கருப்பசாமியுடைய அவதாரத்திலிருந்து பிரிஞ்சு வந்த அம்சங்கள் தானா? அதாவது சிம்பிளா சொல்லணும்னா எல்லா கருப்பனுமே தெய்வமா பிறந்து தெய்வமாவே தான் நிக்கிறாங்களா, இல்ல மனுஷனா பிறந்தவங்களும் கருப்பனா நினைச்சு கையெடுத்து வணங்கப்படுறாங்களான்னு கேட்டா இந்த ஒரு டவுட்டை நம்ம தெள்ள தெளிவா புரிஞ்சுக்கிறதுக்கு மாடசாமியை எக்ஸாம்பிள் எடுத்து பார்ப்போம். மாடசாமியுடைய கதைகளை எல்லாம் எடுத்து பார்த்தோம்னா சொடலமாடன்னு கும்பிடப்படுறவர் தான் ஆதி மாடசாமி. இப்படிப்பட்ட மாடசாமி வெவ்வேறு இடங்களுக்கு வெவ்வேறு காரணங்களால பயணம் பண்ணி போனதுனாலையும் அவருடைய பிடிமண்ணை எடுத்துட்டு போய் அந்தந்த ஊர்க்காரங்க கோயில் கட்டி வச்சுக்கிறதுனாலையும் இந்த ஒரு சொடலமாடங்கிற ஒத்த பேரு ஊருக்கு தக்கன மாறி மாறி சொல்லப்படும். எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா சீவலப்பேரி சொடலமாட சாமியத்தான் ஒத்தப்பன சொடலைன்னு சொல்லி சிறுமலஞ்சிலையும் விஜயநாராயணத்திலையும் வேற ஒரு பேர்ல கும்பிடுறாங்க. ஆனா அத்தோட நின்னுச்சான்னு கேட்டா கிடையாது. மனுஷனா வாழ்ந்து சாமிகளா ஆகி போன ஒவ்வொரு குளத்திலையும் உயர்வான மூதாதையர்களா வாழ்ந்தவங்களை மாடசாமின்னு சொல்லி அவங்களுக்கும் கோவில் கட்டி வழிபட ஆரம்பிச்சாங்க. எக்ஸாம்பிளுக்கு சப்பானி மாடேன், வண்ணார மாடேன், புலமாடசாமி, கசமாடசாமி, இப்படி எக்கச்சக்கமான சாமிகள் மனுஷனா இருந்து தெய்வமாக்கப்பட்ட மாடசாமிகள். அதே மாதிரி தான் அவதாரம் எடுத்து வந்த கருப்பசாமி, பயணப்பட்டு வந்த கருப்பசாமி, ஒரு ஊர்ல இருந்து வேற ஊருக்கு கோவிச்சிட்டு வந்த கருப்பசாமி, பக்தனை பாதுகாக்க வேண்டி அவன் பின்னாலேயே வந்து சேர்ந்த கருப்பசாமி, பிடிமண் எடுத்து வந்து கட்டப்பட்ட கருப்பசாமி, இப்படி கருப்பனுக்கும் பல கதைகள் உண்டு. அதுல ஒரு வகையாத்தான் கருப்பனை வழி வழியா கும்பிட்டு வந்த ஒரு வம்சத்துல வாழ்ந்த மனுஷ தெய்வங்களையும் அவங்க கிட்ட இருந்த அதீத ஆற்றல்களையும் அவங்க கிட்ட இருந்த சாமியுடைய அருளையும் அவங்க குடும்பத்துக்கே இந்த பெரிய ஆளுக செஞ்ச தியாகத்தையும் நினைச்சு கருப்பங்கிற பேராலேயே அவங்களையும் மக்கள் கும்பிட ஆரம்பிச்சாங்க. இதுல நம்ம சங்கிலி கருப்பு எப்படிப்பட்ட சாமி? ஆதி அவதாரத்திலிருந்து பிரிஞ்சு வந்த ஆண்டவனாவே பிறந்து வாழ்ந்த கருப்பசாமியா, இல்ல ஏதோ ஒரு மகா பெரிய மனுஷனா வாழ்ந்து இன்னைக்கு கருப்பசாமியா மாறி நிக்கிறவரான்னு கேட்டா ரெண்டு விதமாவும் தகவல்கள் சொல்லப்படுது. ஐயனாரோட பந்தியில அவருக்கு பரிவார தெய்வமா நின்ன கருப்பங்கள்ல ஒரு கருப்பர் தான் இந்த சங்கிலி கருப்பன்னு சொல்றவங்களும் இருக்காங்க. இல்ல இல்ல, எல்லா கருப்பசாமி மாதிரி இல்லாம சங்கிலி கருப்பனுக்கு வேற ஒரு வரலாறு இருக்கு. மனுஷனா அவர் வாழ்ந்ததுக்கான தடயங்கள் இருக்கு. நம்ம மதுரையில பாண்டி நாட்டை காத்து வந்த குடியில பிறந்து பாண்டியர்களுடைய ஆட்சி முடிவுக்கு வந்ததுக்கு அப்புறமா கடைசியில ஒரு பெரும் கொள்ள கூட்டத்துக்கே தலைவனா நின்ன பிரமலை கள்ளர் வம்சத்து சங்கிலி கருப்பன் தான் பின்னால சாமியாக சங்கிலி கருப்ப சாமியாக கும்பிடப்படுறாருன்னு சொல்லப்படுது. ஏய் என்னப்பா சொல்ற? சங்கிலி கருப்பன் மனுஷனா வாழ்ந்திருக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா நீ சொல்றத பார்த்தா ஏதோ சமீப காலத்துல சில 100 வருஷங்களுக்கு முன்னால பாண்டியர்களுடைய ஆட்சி முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் இந்த சங்கிலி கருப்பர் வாழ்ந்தாருன்னு தெரியுது. ஆனா சங்கிலி கருப்பன் 1000 வருஷங்கள் பழைய சாமியப்பா. அவரு இவ்வளவு சமீபத்துல வாழ்ந்திருக்க வாய்ப்பே இல்லைன்னு சொன்னீங்கன்னா சரி, சங்கிலி கருப்ப சாமி பழைய சாமினா மதுரை வீர சாமி மட்டும் என்ன புது சாமியான்னு கேட்டா
அவரும் எத்தனையோ பெரிய பெரிய தலைக்கட்டுகளுக்கு குலசாமி தானப்பா, பெரிய சாமி. அவரும் ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னால இருந்தே இருக்கக்கூடிய சாமி அப்படின்னு சொன்னோம்னா நம்ம வரலாறை தப்பா புரிஞ்சு வச்சிருக்கோம்னு அர்த்தம். வரலாறுல சொல்லப்படக்கூடிய இந்த மதுரை வீரசாமியும் சங்கிலி கருப்பனும் ஒரே காலகட்டத்தில் வாழ்ந்திருக்காங்க. அதுவும் 1620 சில்லறையிலிருந்து 1650க்கு இடைப்பட்ட காலத்துல மதுரையில இவங்க ரெண்டு பேரும் நின்று விளையாண்டுருக்காங்க. இன்னும் கரெக்டா சொல்ல போனா மதுரை வீரனும் சங்கிலி கருப்பனும் மிகப்பெரிய எதிரிகள்னு சொல்லப்படுது. இதுக்கு பின்னால என்ன வரலாறு சொல்லப்படுதுன்னா, முற்காலத்துல பாண்டியர்களுடைய ஆட்சி நடக்கும் போது அவருடைய படையில நின்று சண்டை போட்ட வீரர்கள் எல்லாம் பாண்டியர்களுடைய ஆட்சி முடிஞ்சதுக்கு அப்புறமா முஸ்லீம்களுடைய கையில கொஞ்ச காலம் ஆட்சி போகுது. அதுக்கப்புறமா மதுரையை வந்து நாயக்க மன்னர்கள் பிடிச்சுக்கிறாங்க. இந்த சமயத்துல பூர்வீக தமிழ் குடிகளா இருந்த பாண்டிய ராஜாக்களுக்காக காலங்காலமா வேலை பார்த்த சண்டை பார்த்த அந்த போர்க்குடிகள் எல்லாம் வேலை வெட்டி இல்லாம போயிடுறாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சது எல்லாமே நாட்டை காவ காக்கிறது, சண்டைக்கு போறது, ஆட்சிக்கு துணையா நிக்கிறது. அது போக அவங்களுக்கு வேற எதுவுமே தெரியாது. அப்படிப்பட்ட வம்சாவளியில வந்தவங்க நம்ம நாட்டை இப்படி அசலூர்காரங்க வந்து புடிச்சுக்கிட்டாங்களேன்னு சொல்லி ஒரு ஆதங்கத்துல அந்த சமயத்துல மதுரையை ஆண்டுகிட்டு இருந்த நாயக்கர்களுடைய ஆட்சிக்கு கடுமையான தொல்லைகளை கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. ராஜாவுக்கு கீழே வேலை பார்க்கிற அதிகாரிகளா இருக்கட்டும், இந்த ராஜாங்கத்துக்கு கீழே கப்பங்கட்டி ஒரு மிகப்பெரிய வாணிபம் நடத்தக்கூடிய வியாபாரிகளா இருக்கட்டும், இல்ல ராஜாவோட சொந்தக்காரரா இருக்கட்டும், ஏன் ராஜாவுடைய அரண்மனையா கூட இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் புகுந்து கொள்ளையடிக்கிறதுக்காக ஒரு 4000 வீரர்கள் கொண்ட ஒரு மிகப்பெரிய கல்வர் கூட்டம் இருந்துச்சு. இந்த கல்வர்கள் எல்லாம் பிறமலை கள்ளர்கள்னு சொல்லி அழகர்மலை பகுதியில் தங்கி இருந்தாங்கன்னு சொல்லப்படுது. இந்த மிகப்பெரிய கள்ளர் கூட்டத்துக்கே தலைவனா இருந்தவர் தான் சங்கிலி கருப்பன். இந்த சங்கிலி கருப்பனை எத்தனை பெரிய ராணுவமே வந்தாலும் அசைச்சு கூட பார்க்க முடியாது. இவரை பிடிக்கிறதுக்காகவும் இந்த கூட்டத்தை அடக்கிறதுக்காகவும் நாயக்க மன்னர்கள் எத்தனையோ தடவை முயற்சி பண்ணியும் அவகளை தேடி வந்த அத்தனை பேரையும் காவு கொடுத்து விடுவாங்க இந்த கள்ளமாறு. இப்படியே போய்கிட்டு இருந்தா ஆட்சியவே நடத்த முடியாதுன்னு சொல்லி திருமலை நாயக்கர் ரொம்ப யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. அந்த சமயத்துல இந்த பிரச்சனையில இருந்து தான் வெளியே வர்றதுக்கு ஏதாவது உதவி கேட்கலாமான்னு சொல்லிட்டு திருச்சியை ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்த விஜயரங்க சொக்கலிங்க நாயக்கர் மன்னருக்கு இந்த திருமலை நாயக்கர் மன்னர் ஒரு தூது அனுப்புறாரு. அந்த சமயத்துல யார மதுரைக்கு அனுப்புனா இந்த கள்ளர் கூட்டத்தை எல்லாம் அழிக்க முடியும்னு சொல்லிட்டு திருச்சி ராஜா யோசிச்சு பார்க்கறாரு. அந்த சமயத்துல அவர்கிட்ட வந்து சேர்ந்தவர் தான் மதுரை வீரன். மதுரை வீரன் பொம்மன நாயக்கர் மக பொம்மியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு விஜயரங்க நாயக்கர் கிட்ட அடைக்கலமா வந்து சேர்ந்திருக்காரு. அந்த சமயத்துல இவருடைய திறமைகளை எல்லாம் பார்த்த இந்த திருச்சி விஜயரங்க நாயக்கர் மதுரைக்கு கள்ளர்களை அடக்கிறதுக்காக வீரனை அனுப்பி வைக்கிறாரு. இப்படி திருச்சி பக்கத்துல இருந்து மதுரைக்கு வந்து சேர்ந்த வீரன் தான் மதுரை வீரன் ஆனாரு. வந்து சேர்ந்தவர் 5000 படை வீரர்களை திரட்டிக்கிட்டு யானைப்படை குதிரைப்படைன்னு ஒரு மிகப்பெரிய ராஜ்யத்துக்கு கூட போர் பண்ண போற மாதிரி ஒரு பெரும்படையை திரட்டி நிக்கிறாரு. அதே சமயத்துல இந்த சங்கிலி கருப்பன் எப்படி இருப்பார்னு கூட அந்த சமயத்துல நிறைய பேர் பார்த்திருக்க மாட்டாங்களா. அப்படி யாராவது சங்கிலி கருப்பனை பிடிக்கணும்னு நேருக்கு நேரா போய் பார்த்தவங்க உசுரோட திரும்பினதே கிடையாது. அதனால மாறு வேஷம் போட்டுக்கிட்ட மதுரை வீரன் சங்கிலி கருப்பன் எந்த இடத்துல தங்கி இருக்காருன்னு முதல்ல கண்டுபிடிச்சுக்கிட்டு தன்னுடைய படைகளை எல்லாம் வழி நடத்தி போறாரு. இந்த நாட்டோட ராஜாவோட படைக்கும் கள்ளருடைய படைக்கும் மிகப்பெரிய சண்டை நடக்குது. அந்த சமயத்துல எவ்வளவோ எதிர்த்து போராடியும் ஒரு பெரும் படை வந்து தாக்குனதுனால கள்ளர் கூட்டமானது அந்த இடத்துல தோத்து போகுது. அது மட்டும் இல்லாம சங்கிலி கருப்பனையும் மதுரை வீரன் புடிச்சிட்டாரு. புடிச்சு அவரை சங்கிலிகளால கட்டிட்டாருன்னு சொல்லப்படுது. இன்னும் சில இடங்கள்ல மதுரை வீரன் சங்கிலி கருப்பனை கொன்னுட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா வயசான சில தாத்தா பாட்டிமார்கிட்ட கேட்டோம்னா நிறைய பேருக்கு தெரியாத ஒரு ஸ்டோரி லைனை சொல்லுவாங்க. அதாவது மதுரை வீரன் சங்கிலி கருப்பனை சங்கிலியால கட்டி போட்டாரு அப்படிங்கிற விஷயம் மட்டும் தெரியும். அப்படி கட்டி போடப்பட்டிருந்த சங்கிலி கருப்பனை கொண்டு வந்து ஒரு மிகப்பெரிய தூண்ல கட்டி வைக்கிறாங்க. அதுக்கப்புறமா அவரை பாதாள சிறையில கொண்டு போய் அடைக்கிறாங்க அப்படின்னா சொல்லப்படுது. ஆனா மதுரை வீரனும் சங்கிலி கருப்பனும் ரெண்டு பேரையும் ஒரே இடத்துல வச்சு இவங்க ரெண்டு பேரும் நேருக்கு நேர் சண்டை போட்ட மாதிரியோ, இவரு அவருடைய உடம்புல சங்கிலிகளை வச்சு கட்டின மாதிரியோ, இவங்க ரெண்டு பேரும் ஒரே இடத்துல நிக்கிற மாதிரி யாருமே பார்த்ததில்லைன்னு சொல்றாங்க. அதுக்கு என்ன காரணம் சொல்லப்படுதுன்னா, மதுரை வீரனும் சங்கிலி கருப்பனும் வேற வேற ஆள் கிடையாது. இவங்க ரெண்டு பேருமே ஒரே ஆள் தான் சொல்லப்படுது. வரலாறுல என்னமோ திருச்சியிலிருந்து மதுரைக்கு மதுரை வீரன் சங்கிலி கருப்பனை பிடிக்கிறதுக்காகத்தான் வந்து சேர்ந்தாரு அப்படின்னு சொல்லப்படுது.
ஆனா வேற ஏதோ காரணத்துக்காக மதுரைக்கு வந்து மதுரையுடைய தளபதியா இருந்த இந்த மதுர வீரன் தான் தன்னுடைய உருவத்தை மாத்திக்கிட்டு வேஷம் போட்டுக்கிட்டு சங்கிலி கருப்பனாவும் இருந்து வந்தார்னு சொல்லப்படுது. ஏன் மதுர வீரன் நாட்டுக்கே தளபதியா இருந்துட்டு இந்த மாதிரி ஒரு கொள்ளக்காரனாவும் வேஷம் போட்டு திரியணும் அப்படின்னு சொல்லி கேட்டா, மதுர வீரனுடைய பூர்வீகத்தை பத்தி நிறைய கதைகள் சொல்லப்படும். அதுல ஒரு ஒடுக்கப்பட்ட குளத்துல பிறந்து வந்தவர் தான் இந்த மதுர வீரனும் காலப்போக்கில் படிப்படியா இவ்வளவு பெரிய இடத்துக்கு முன்னேறி வந்துட்டாருன்னு சொல்லப்படும். இந்த ஆட்சி நடக்கும் போது இந்த மன்னர்கள் காலத்துல ஒடுக்கப்பட்ட மக்கள் படக்கூடிய துன்பங்களை எல்லாம் பார்த்து அவங்களுக்கு உதவி செய்யணும், அவங்களுக்கு நியாயம் கிடைக்கணும், வறுமையில வாழ்றவங்க செல்வ செழிப்போட வாழணும், வரிகட்டி மீள முடியாம தவிக்கிறவங்க நல்லா வயிறார கஞ்சி குடிக்கணுங்கிறதுக்காக நாட்டுடைய தளபதியா இருந்த இதே மதுர வீரன் தான் மாறு வேஷம் போட்டுக்கிட்டு கொள்ளக்காரனாவும் போய் இருக்கிறவங்க கிட்ட கொள்ளையடிச்சிட்டு போய் இல்லாதவங்களுக்கு கொடுத்து எல்லாரையும் சந்தோஷமா வச்சுக்கிட்டாருன்னு சொல்லப்படுது. சரி, அப்புறம் எப்படி போர் தொடுத்து போனாங்க? மதுர வீரன் எப்படி தன்னைத்தானே சங்கிலியால கட்டி சங்கிலி கருப்பனா காட்டிக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி கேட்டா, சங்கிலி கருப்பன் ஒரு அத்தியாயம் போய்கிட்டு இருக்கு. அதை ஒரு குறிப்பிட்ட காலத்துல முடிவுக்கு கொண்டு வரணும்னு நினைச்ச மதுர மாறு வேஷத்தை போட்டுக்கிட்டு சங்கிலி கருப்பனுடைய உருவத்துக்கு மாறி தன்னைத்தானே சங்கிலிகளால கட்டிக்கிட்டு ஒரு இடத்துல படுத்துக்கிட்டாருன்னு அதுக்கப்புறமா அவரை கூட்டிட்டு போய் சங்கிலி கருப்பன் நினைச்சு பாதாள சிறையில் அடைக்கிறாங்க. மதுர வீரன் போட்டு வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிற இந்த ஒட்டுமொத்த திட்டமும் அவருடைய மனைவி பொம்மிக்கு மட்டும் தெரியும்னு அந்த பொம்மி பாதாள சிறைக்கு போய் சங்கிலி கருப்பனா அங்க படுத்து கிடந்த மதுர வீரனை ரிலீஸ் பண்ணி விட்டாங்கன்னு அதுக்கப்புறமா மதுர வீரன் சங்கிலி கருப்பன் அப்படிங்கிற அந்த போர்வையில இருந்து வெளியே வந்து மதுர வீரனாவே வாழ்ந்தாரு. அப்புறம் அவருடைய காலம் எப்படி முடிஞ்சு அப்படிங்கிறது வரலாறு. இப்படியாக மதுரையில சங்கிலி கருப்பன் வாழ்ந்தாரு. பாவப்பட்ட மக்களுக்கு நீதி கேட்டு நிக்கக்கூடிய மக்களுக்கு நியாயம் கொடுத்துக்கிட்டு இருந்தாருன்னு சொல்லப்படுது. இப்ப சொன்ன 2 வெர்ஷன் ஸ்டோரியில சங்கிலி கருப்பனும் மதுர வீரனும் வேற வேற ஆள்களா இருந்தாலும் சரி, இல்ல இவங்க 2 பேரும் ஒரே ஆளா இருந்தாலும் சரி, சங்கிலி கருப்பன் ஒருத்தர் 1620 சில்லறையில இருந்து 1650களுக்குள்ள வாழ்ந்திருக்காரு அப்படிங்கறது மட்டும் நமக்கு தெளிவா தெரியுது. இன்னைக்கு தான் சங்கிலி கருப்பன் சொல்லி நமக்கெல்லாம் கொஞ்சம் காசு பணம் வந்து கொஞ்சம் நல்லா பழைக்கிறதுனால டிசைனா நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம கற்பனைக்கும் அவருடைய வர்ணனைக்கும் பொருந்துற மாதிரி நிறைய சுதை சிற்பங்களையும் டிஜிட்டல் படங்களையும் வச்சு கும்பிடுறோம். ஆனா அன்னைக்கு காலத்துல வெறும் கல்லுல வேட்டியை கட்டி விட்டுட்டு பக்கத்துல ஒரு அருவாளையோ வேல்கம்பையோ மட்டும் நட்டு வச்சு கும்பிட்டுட்டு போயிட்டு இருந்திருக்காங்க. இன்னும் சில இடங்கள்ல சங்கிலி கருப்பன் கடைசியா சங்கிலியால தூண்ல கட்டப்பட்டிருந்ததுனால அவருடைய ஞாபகார்த்தமா சங்கிலியவே வச்சு சங்கிலி கருப்பனா கும்பிட்டு வந்தாங்கன்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம அந்த காலத்துல மிகப்பெரிய வீரர்களா வாழ்ந்து மறைஞ்சவங்களுக்கெல்லாம் நடுகள் வச்சு தான் கும்பிடக்கூடிய வழக்கம் இருந்திருக்கு. அதே மாதிரி தான் இந்த சங்கிலி கருப்பசாமியும் முற்காலத்துல நடுகள் வச்சோ இல்ல அவர் பயன்படுத்தின பொருட்களை வச்சோ கும்பிட ஆரம்பிச்சிருப்பாங்க. அதுதான் இன்னைக்கு காலப்போக்கில் ஒரு மிகப்பெரிய சிலை வடிவமாக ஆக்ரோஷ வடிவமாக நம்ம முன்னால மாறி நின்று சங்கிலி கருப்பசாமின்னு சாட்சி சொல்லுது. அதெல்லாம் இல்ல, சங்கிலி கருப்பசாமிய ஜடாமுடியோட முறுக்கு மீச வச்சு முட்டை கண்ணு வச்சு இப்படியே நாங்க பார்த்து பழகி போயிட்டோம், அவரு தான் சங்கிலி கருப்பசாமி அப்படின்னு சொல்லி சொன்னா, இப்போ தமிழ்நாட்டு அளவுல மிக பிரபலமான ஒரு சங்கிலி கருப்பசாமி கோவில் எங்க இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா சிவகங்கை மாவட்டம் சிங்கமுனரிக்கு பக்கத்துல கிழவயல் அப்படிங்கிற இடத்துல தான் இந்த சங்கிலி கருப்பசாமியுடைய கோயில் இருக்கு. நீங்க பொதுவாவே சங்கிலி கருப்பசாமியுடைய வரலாறுன்னு தேடி பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுடைய வரலாறை பத்தி தான் சொல்லுவாங்க. இந்த கோயில்ல போய் பார்த்தோம்னா நம்ம கற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய உருவத்தோட சங்கிலி கருப்பசாமி நமக்கு காட்சி கொடுக்கிறது இல்ல. அந்த கோயில் முழுக்க நல்லா மணி அடிச்சு தொங்க போட்டிருக்காங்க. அது போக சங்கிலி கருப்பசாமியுடைய ஆயுதங்கள் மட்டும்தான் வைக்கப்பட்டிருக்கே தவிர அங்க ஒரு மிகப்பெரிய ஜெய்ஜாண்டிக்கான சிலை வைக்கப்பட்டிருக்கவே இல்லை. இவ்வளவு நேரமா மதுரையில வரலாற்றுல சொல்லப்பட்ட சங்கிலி கருப்பனை பத்தி பார்த்தோம். ஆனா சிவகங்கையில கிழவயல்ல இந்த சங்கிலி கருப்பசாமி எப்படி வந்தாரு, அந்த ஊர்ல அவருடைய வரலாறுன்னு என்ன சொல்லப்படுதுன்னா, அந்த காலத்துல சாமி இங்க கோயில் வாங்கி உட்கார்ந்து இருக்கிற இந்த ஊருக்கு பக்கத்துல நாதகலைப்பட்டினம் அப்படிங்கிற ஒரு ஊர் இருந்ததாகவும் அந்த ஊர்ல நிறைய மக்கள் செல்வ செழிப்போட பிழைச்சு வந்ததாகவும் இதையெல்லாம் பார்த்து பொறாமப்பட்ட சில ஏவல் வைக்கிறவங்க பில்லி சூனிய வைக்கிறவங்க மந்திரவாதிகள் வந்து அந்த ஊர்ல நல்லா பிழைச்சுக்கிட்டு இருந்த மக்களை பூரா அழிச்சு முடிச்சிட்டு அந்த ஊரையே தங்களுடைய
கண்ட்ரோல்ல எடுத்துக்கலாம், அவங்களுடைய செல்வங்களை பூரா கொள்ளையடிச்சிடலான்னு ஒரு முடிவு பண்ணி அந்த மக்கள் மேல நிறைய தீய சக்திகளை ஏவுறது, பில்லி சூனியம் வைக்கிறதுமா இருந்திருக்காங்க. இதனால அந்த ஊர்ல அடிக்கடி துர்மரணங்கள் நடந்துகிட்டே இருந்திருக்கு. இதுக்கெல்லாம் என்ன தீர்வுன்னு தெரியாம அந்த ஊரே ஒன்னா கூடி வந்து அங்க இருந்த ஐயனார், அவருடைய பேரு ஒளிவிடை ஐயனார், இந்த ஒளிவிடை ஐயனார் கிட்ட போய் இந்த பிரச்சனையில இருந்து எங்களை காத்து கொடுங்க சாமின்னு ஊரே கையெடுத்து நிக்குது. அதனால தன்னுடைய மக்களை எல்லாம் காப்பாத்தணுமேன்னு சொல்லி முடிவு பண்ணுன ஐயனார் சாமி மதுரை மீனாட்சி அம்மா போய் பார்க்கிறாரு. மீனாட்சி அம்மா தன்னுடைய பரிவார தெய்வங்களா இருந்த 121 படை வீரர்களை காட்டி இதுல உனக்கு யாரு வேணுமோ உனக்கு துணைக்கு கூட்டு போன்னு ஐயனார் கிட்ட சொல்றாங்க. ஐயனாரு அங்க இருந்த அத்தனை பரிவார தெய்வங்களையும் சங்கிலி கருப்பன் தான் வேணும்னு சொல்லி கூப்பிட்டு போனதாகவும், சங்கிலி கருப்பசாமி ஐயனாரோட புறப்பட்டு வந்து இந்த அட்டூழியங்களை எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிற மந்திரவாதிகளை ஒரு மிகப்பெரிய உருவத்தை எடுத்து அவர் பார்த்த பார்வையிலேயே கல்லா மாத்தி போட்டாருன்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறமா தனக்கிட்ட கட்டளையை முடிச்சுட்டு இந்த சங்கிலி கருப்பை வந்து ஐயனார் முன்னால நிக்கிறாரு. சாமி, நீ சொன்ன வேலையை முடிச்சு புட்டேன், எனக்கு நீ என்ன கொடுக்க போற, என்ன படையல் வைக்க போறன்னு கேட்கும்போது ஐயனார் சாமி ஒரு வாக்கு கொடுக்கிறாரு. இந்த கிழவயல் ஊரை சுத்தி இருக்கிற 10 ஊர் மக்களுக்கும் நீ தான் இன்னையிலிருந்து காவல் தெய்வமா உட்கார போற. திருவிழால பூஜை எடுக்கும் போது உனக்கு தான் இந்த 10 ஊர் மக்களும் முதல் மரியாதையை கொடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் எனக்கெல்லாம் பூஜை கொடுப்பாங்கன்னு சொல்றாரு. அதே மாதிரியே இந்த அத்தனை ஊர் மக்களும் சேர்ந்து சங்கிலி கருப்பசாமிக்கு ஒரு கோவில் கட்ட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி கோயில் கட்டுற வேலை நடந்துகிட்டு இருக்கும் போது சங்கிலி கருப்பர் ஒரு பக்தருடைய மேல இறங்கி, எனக்கு கோபுரம் வச்சு கோயில் கட்டக்கூடாது, உச்சி வெயில் என் மூஞ்சியில் அடிக்கணும், மழை பெஞ்சிச்சுன்னா என் பின்னால பெய்யணும், நான் வெயில்லையும் மழையிலையும் நின்று இருக்கத்தான் ஆசைப்படுறேன்னு சொன்னதுனால இந்த கோயிலானது மிகப்பெரிய கோயிலா எடுத்து கட்டப்படாம சாமி சொன்ன மாதிரியே எடுத்து கட்டப்பட்டு அதோட நிப்பாட்டி வச்சிட்டாங்க. இந்த சங்கிலி கருப்பசாமி பத்தி சொல்லும் போது அத்தனை கருப்பசாமிகள்லையும் உக்கிரமான வடிவமாக இந்த சங்கிலி கருப்பசாமி இருக்காரு. அதாவது பராசக்தியுடைய வடிவங்கள்லயே உக்கிரமான வடிவமா காளி வடிவம் இருக்கிற மாதிரி எல்லா கருப்பசாமியிலையுமே உக்கிரமான வடிவம் இந்த சங்கிலி கருப்பசாமின்னு தான் சொல்றாங்க. இந்த அம்சத்துல அவர் மாய மந்திரங்கள் போடுறதுலையும் கெட்டிக்காரரா இருந்திருக்காரு. அந்த மாய மந்திரங்களை மாந்திரிகங்களை தப்பான வழியில பயன்படுத்தக்கூடியவங்களுக்கு, ஏவல் பில்லி சூனியம் பண்ணி அடுத்தவங்களுக்கு துன்பம் தரக்கூடியவங்களுக்கு எப்படி ஒரு சொடலமாட சிம்ம சொப்பனமா இருப்பாரோ அதே மாதிரி சங்கிலி கருப்பசாமியும் அந்த மாதிரி தீய எண்ணம் முடிச்சவங்களுக்கு சிம்ம சொப்பனமா இருக்காரு. பேய்களை எல்லாம் அடக்கி ஆள்றதுல, அலைஞ்சு திரியக்கூடிய ஆவிகளை எல்லாம் அடக்கிறதுல, பேயோட்டக்கூடிய அந்த விஷயத்துல மிகப்பெரிய மனுஷனா சங்கிலி கருப்பை இருக்காருங்கிறாங்க. சில இடங்கள்ல உருவமே இல்லாம அருவமா அவர் கும்பிடப்பட்டாலும் பெரும்பாலான இடங்கள்ல அவருடைய உக்கிரமான சொரூபத்துக்கு ஏத்த மாதிரி ஜடமுடியோட காட்சி கொடுப்பாரு. இப்படிப்பட்ட ஆங்கார வடிவத்துல மத்த கருப்பசாமிகளை போல அவர் அழகா கொண்ட போட்டிருக்க மாட்டாரு. நல்லா விரிச்சு போட்ட ஜடாமுடியோட இருப்பாரு. மிகப்பெரிய முறுக்கு மீச வச்சு உடல் முழுக்க பிணைக்கப்பட்ட சங்கிலிகளோட இருப்பாரு. சரி, கருப்பசாமி எப்படி இந்த இரும்பு சங்கிலிகளால கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டா, இந்த சங்கிலிகள் எல்லாம் உண்மையிலேயே கருப்பசாமியை கட்டுப்படுத்தி வைக்கல. அவர் சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு மிகப்பெரிய யாகங்களையும் வேள்விகளையும் நடத்தி அவர்கிட்ட சத்தியம் வாங்கி அவருடைய உக்கிரத்தை அவரே தனிச்சுக்கிட்டு இந்த சங்கிலிகளை நம்ம பாசாங்குக்காக கட்டிய வர உட்கார வச்சிருக்கோம். தன்னுடைய பக்தர்களுடைய நல்லதுக்காக தான் கொடுத்த சத்தியத்துக்கு அடையாளமாக அந்த சங்கிலிகளை எல்லாம் பிச்சு எறியாம அதோடையே சங்கிலி கருப்பசாமி நமக்கு காட்சி கொடுக்கிறாருன்னு சொல்றாங்க. எது எப்படியோ இந்த சங்கிலி கருப்பசாமி உண்மையிலேயே ஆதி கருப்பசாமியுடைய ஒரு அவதாரமா வந்தாரா, இல்ல இந்த பூமியில பல காலத்துக்கு முன்னால நல்லது செஞ்சு மக்க மனுஷரை காப்பாத்தி வாழ்ந்த ஒரு பெரிய மனுஷன் தான் சங்கிலி கருப்பசாமியா ஆக்கப்பட்டாராங்கிறது ஒரு மிகப்பெரிய கொஸ்டினா தான் இருக்கு. இதுதான் சரி, இது தப்பு அப்படின்னு தெளிவா சொல்லக்கூடிய ஆதாரங்கள் எந்த இடத்துலையும் சொல்லப்படல. ஏன்னா சங்கிலி கருப்பசாமியை பத்தி நிறைய ஊர்ல நிறைய கதைகள் சொல்லப்படுது. இந்த 2 பிரதான கதைகள் மட்டும் இல்ல, ஒவ்வொரு ஊர்ல இருக்கக்கூடிய சங்கிலி கருப்பசாமிக்கும் அந்த ஊர்ல இருந்த வழக்கத்தை தொட்டு அங்க நடந்த சம்பவங்களை தொட்டும் நிறைய கதைகளை சொல்லி வராங்க. ஆனா இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நிறைய கருப்பசாமி கோயில்களில் போனோம்னா அவர் கையில நல்ல பெரிய அருவாள் வச்சிருப்பாரு. ஆனா வேல்கம்பு எல்லா கோயில்களும் இருக்காது. ஆனா சங்கிலி கருப்பசாமியுடைய கோயில்களுக்கு போனோம்னா சில இடங்கள்ல அருவாள் கூட இல்லாம இருக்கும், ஆனா வேல்கம்பு கண்டிப்பா இருக்கும்.